Hi friends, welcome to Annachi vlogs. இன்றைக்கி என்ன வீடியோனா நம்ம டூர் போக போகிறோம். எங்கே டூர் வரோம்னா எங்களோட தோட்டத்தை சுற்றி பார்ப்போம். வாங்க, நாங்கள் என்னென்ன விவசாயம் பண்ணுறோம், இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் ஒரு வீடியோவாக இன்றைக்கி எடுக்கிறோம். வாங்க பார்ப்போம். இதுதான் எங்களோட முருங்கை தோட்டம். முருங்கை தோட்டத்தை பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். அது ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ இந்த முருங்கை தோட்டத்தில் நாங்கள் இப்போ உழவடித்து எருவு எல்லாம் போட்டு இப்போ தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த சீசனில் இப்போ காய் வரலை. ஏன்னு கேட்டால் அதிகமான மழை பெஞ்சதுனால இந்த மாதத்தில் நமக்கு காய் வர டைம், ஆனால் வரலை. அதனால தான் நாங்கள் இந்த தொங்குற கொப்பு எல்லாம் வெட்டி விட்டு இப்போ எருவடித்து எல்லா வேலையும் பார்த்து ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு மாதம் ஆகும் அடுத்து காய் வர்றதுக்கு. அது பிறகு தான் நமக்கு வருமானம் வரும். இப்போ இந்த வேலையெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் வெட்டி விட்ட கொப்பெல்லாம் இப்போ தளவு எடுத்து வருது, தளைஞ்சு வருது. இது வந்து ஒரு கொப்பை நம்ம வெட்டினோம்னா 10 கொப்பு தளவு எடுத்து வரும். இந்த முருங்கை மரத்தோட ஸ்பெஷலே அதுதான். நம்ம ஒரு மரத்தை ஒரு கொப்பை வெட்டுறோம்னா அதில் 10 கொப்பு வரும். இப்போ நீங்கள் இந்த பார்க்குறீங்கள, இந்த இதை அடிவெட்டி வெட்டி விட்டோம். இப்போ இதில் வந்து 20 கொப்பு வந்து தளவெடுத்து வருது. இந்த தளவெடுத்து வரையில் அந்த காம்பெல்லாம் நாங்கள் கிள்ளி போட்டுருவோம். அப்போ தான் அந்த தூர் வந்து நல்லா தடியாக வரும், ஸ்ட்ராங்காக வரும். அந்த கொழுந்தை கிள்ளி விட்டுறணும். அந்த தளவெடுக்கிறத பூரா அந்த வேலை நாங்கள் பார்ப்போம். இப்போ முருங்கைக்காயெல்லாம் நல்ல விலைக்கு போகுது, ஆனால் முருங்கைக்காய் வரத்தில்லை. இதுக்கு அடுத்து அந்த பவுண்ட்ரியில் அடுத்து வந்து நம்ம சீனி அவரைக்காய் பயிர் பண்ணியிருக்கோம். சீனி அவரைக்காய்னா கொத்தவரங்காய், அந்த பயிர் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க அடுத்த தோட்டத்தையும் பார்ப்போம். இப்போ நாங்கள் சீனி அவரைக்காய் நட்டு இப்போ 3 மாதம் ஆகிடுச்சு. மேக்ஸிமம் 60 நாள்லேயே நமக்கு பலன் கொடுக்கறது. ஆனால் இந்த தடவை மழை அதிகமாக இருந்துச்சு. இந்த தை மாதம் வரைக்கும் நமக்கு மழை, அதிகப்படியான மழைங்கிறதுனால சரியான வளர்ச்சி இல்லை. கிட்டத்தட்ட 60 நாளைக்கு மேலே தொடர்ந்து மழை இருந்ததுனால சரியான வளர்ச்சி இல்லாமல் போச்சு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா பரவாயில்லாமல் வளர்ந்து வந்திருக்கு. இப்போ தான் பூவெடுத்து காய் பிடிச்சிருக்கு. இன்னொரு 1 வாரத்தில் நம்ம அறுவடை பண்ணிடுவோம். கொத்தவரங்காய் அறுவடை அடுத்து நடக்கும். அதையும் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா வளர்ந்து இப்போ நல்லா பரவாயில்லாமல் நல்லா பிஞ்செல்லாம் பிடிச்சிருக்கு. இன்னும் ஒரு 4 நாளில் அந்த மூத்தின காயெல்லாம் நம்ம ஒடிப்போம். கொஞ்சம் விளைஞ்ச காய் அது அடுத்து மார்க்கெட் போய் ப்ராசஸ் ஆகி உங்களுக்கும் வரலாம். இதுக்கு அடுத்து அங்கிட்டு நம்ம வந்து முருங்கை தான். அந்த 2 முருங்கைக்கு இடையில தான் இந்த கொத்தவரங்காய் சாகுபடி. இப்போ அந்த முருங்கை மரத்தை நாங்கள் அடிவெட்டி வெட்டி விட்டோம். சீனி அவரைக்காய் இப்போ முழங்காலுக்கு மேலே வளர்ந்துருச்சு. அது வந்து அதிகப்படியான மழை பெஞ்சாலும் ஆபத்து தான், மழையே இல்லைனாலும் ஆபத்து தான். இப்போ இந்த டயத்தில் ஒரு மழை பெஞ்சிருந்துச்சுன்னா இந்த காயெல்லாம் சீக்கிரம் ஒடிக்கிறதுக்கு வந்திருக்கும், விளைச்சல் நல்லாயிருக்கும்.
இது வந்து எங்களோட அடுத்த முருங்கை. இதை தான் நாங்கள் இப்போ மட்டமாக வெட்டி விட்டோம். தூருக்கு மேலே ஒரு 2 அடி 3 அடி உயரத்தில் வச்சு வெட்டி விட்டாச்சு. இப்போ மறுபடி இது தளவெடுத்து வருது. இந்த தளவெடுத்து வரையில் நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த காம்பை முதல்ல அந்த தளவை கிள்ளி விட்டுருவோம். அப்படி கிள்ளி விட்டோம்னா அடுத்த அந்த தூர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வரும். நீ அடுத்த வேளை அது நடக்கும். இன்னும் இதுக்கு நாங்கள் தண்ணியும் விடலை, எருவும் போடலை, எதுவுமே பண்ணலை. சும்மா வெட்டி மட்டும்தான் விட்டுருக்கோம். ஆனால் நம்ம நல்லா தளவெடுத்துருச்சு. இனிமேல் தான் நாங்கள் தண்ணியெல்லாம் இதுக்கு விடுவோம். இனி அடுத்த தோட்டத்தை பார்ப்போம். இது வந்து நம்ம அடுத்த தோட்டம். இங்கிட்டு சீனியா வர முருங்கை, அடுத்து இங்கிட்ட வந்து தக்காளி. இது வந்து தக்காளி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இப்போ 60 நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் காயெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பி தான் பூவும் காயுமா இருக்குது. இதுக்கு அடுத்து அங்கிட்டும் தக்காளி தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து இப்போ பழம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க வேலையாட்கள். அடுத்து இது வந்து சாம்பார் வெள்ளரி, அதாவது இந்த குக்கும்பர்னு சொல்கிறோம்ல, அந்த சாம்பார் வெள்ளரி வந்து இப்போ அடவு செஞ்சு இப்போ பூவெடுத்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நம்ம ஒடிக்கிற அளவுக்கு வரல. இதுதான் காய். இப்போ தான் காய் பிடிக்குது. இது வந்து ஹைப்ரிடு. ஹைப்ரிட்டில் கொஞ்சம் மகசூல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இப்போ நாங்கள் நாட்டுக்காய் தான் நடுவோம். இந்த தடவை ஹைப்ரிடுக்கு மாதிரி அதை நட்டிருக்கோம். பார்ப்போம் எப்படி பலன் வருதுன்னு. அதுக்கு அங்கிட்டு நம்ம வாழையை பற்றி ஏற்கனவே ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதையும் ஐ பட்டனில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு விவசாயம் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்டில் கேளுங்க, பதில் சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.